everyone, welcome to Shiba's kitchen. Sunday அதுவுமா ரொம்பவே காரசாரமான ரொம்பவே ஈஸியா செய்யக்கூடிய ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க சமைக்கலாம். அதுக்கு ஒரு பவுல்ல வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இது வந்து 1/2 கிலோ சிக்கன். நீங்கள் வாங்கும் போதே உப்பு கறிக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்களே சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும் போது மசாலா உள்ளே இறங்கி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்து கொஞ்சமாக உப்பு அது கூட சேர்த்து நல்லா கையால் கிளறி விட்டு ஒரு 15 to 30 மினிட்ஸ் வந்து இதை ஊற வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சு அதில் 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது அந்த ட்ரெடிஷ்னலான டேஸ்ட் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதனால் இப்போது ஒரு 10 to 15 பூண்டை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது நமக்கு எண்ணெயில் நல்லா வறுபட்டு நல்லாவே டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லெண்ணெயில் இந்த பூண்டு வதங்கி நல்ல வாசனை வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை வந்து இது கூட சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த ரெசிபியை வந்து நீங்க மண் சட்டியில செஞ்சீங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். அந்த மண் சட்டியில அந்த நல்லெண்ணெய் அந்த பூண்டு வறுக்கிற வாசனை எல்லாம் செம்ம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்க டைம் இருந்தா மண் சட்டியில ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப வந்து வெங்காயம் பாருங்க இந்த மாதிரி பொன்னிறமா வறுபட்டதுக்கு அப்புறம் இந்த ரெசிபியோட ஹீரோ காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா இந்த மாதிரி லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் இதில் வந்து 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள் சேர்த்து அதையும் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போது அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த பாருங்கள், வெங்காயம் பூண்டு காஞ்ச மிளகாய் எல்லாமே நல்லா வறுபட்டு எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட அந்த வாட்டரோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இதுக்கு எதுவும் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. சிக்கன்லேருந்தே நமக்கு தண்ணி வெளியில் வரும். ஸோ அதுலேயே வந்து அது வந்து குக் ஆகிடும். நீங்கள் அப்படியே சிக்கனை லைட்டாக பரட்டி விட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. அதுவே தண்ணி விடும். இந்த மாதிரி மூடி போட்டு பரட்டி விட்டு வேக வச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதில் மிளகுத்தூள் சேர்த்து அதையும் நல்லா பரட்டிக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றலைங்க, ஜஸ்ட்டு மூடி போட்டு வச்சு தான் வேக வச்சுருக்கேன். சிக்கன் நமக்கு குக் ஆகிடுச்சு. கடைசியாக வந்து இதில் சோம்புத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சோம்புத்தூள் வந்து நம்ம ஃபஸ்ட்டே கூட ஆட் பண்ணலாம். நான் வந்து இந்த ஃப்ளேவருக்காக லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். வாசனை நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு செம்ம டேஸ்டியான உப்பு கறி ரெடி ஆகிடுச்சு. தயிர் சாதம், ரசம் சாதம், தக்காளி சாதம் எந்த சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் எப்போ ட்ரை பண்ண போகிறீங்க? தேங்க்யூ. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் சிக்கன் வேகிறது தான். ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க. நமக்கு வந்து அந்த சாஃப்டாக கிடைக்காது. கரெக்டான டைமிங்கில் வேக வச்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டான ஸ்பைசியான சூப்பரான உப்பு கறி நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.